வெல்கம் டு எஸ்கே கிரியேஷன்ஸ். இந்த வீடியோவில் செல்வராகவன் இயக்கிய படங்களோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன், இந்த படங்கள் வெற்றி அடைஞ்சதா தோல்வி அடைஞ்சதா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துள்ளுவதோ இளமை இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் 85 லட்சம், கலெக்ஷன் 5 கோடியே 10 லட்சம். இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் ஹிட் மூவிங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற படம் காதல் கொண்டேன். இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் 1 கோடியே 25 லட்சம், கலெக்ஷன் 13 கோடி. இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் ஹிட் மூவி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற படம் 7G ரெயின்போ காலனி. இந்த படத்தோட பட்ஜெட் 5 கோடி, கலெக்ஷன் 16 கோடி. பிளாக் பஸ்டர் திரைப்படம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற படம் புதுப்பேட்டை. இந்த படத்தோட பட்ஜெட் 5 கோடி, கலெக்ஷன் 13 கோடி. இந்த திரைப்படம் ஒரு ஃப்ளாப் மூவிங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற மூவி 1000ல் ஒருவன். இந்த மூவியோட பட்ஜெட் 32 கோடி, கலெக்ஷன் 53 கோடி. இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான மூவி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற படம் மயக்கமன்ன. இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் 13 கோடி, கலெக்ஷன் 19 கோடி. இந்த திரைப்படம் ஒரு ஃப்ளாப் மூவிங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற படம் இரண்டாம் உலகம். இந்த படத்தோட பட்ஜெட் 30 கோடி, கலெக்ஷன் 37 கோடி. இந்த திரைப்படம் ஒரு ஃப்ளாப் மூவிங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற படம் NGK. இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் 40 கோடி, கலெக்ஷன் 69 கோடி. இந்த திரைப்படம் ஒரு ஃப்ளாப் மூவிங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற படம் நெஞ்சம் மறப்பதில்லை. இந்த படத்தோட பட்ஜெட் 5 கோடி, கலெக்ஷன் 13 கோடி 70 லட்சம். இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான ஹிட் மூவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.